வேல்டெக் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்வையற்றவர்களுக்காக டெக்னாலஜி ஹண்ட் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குழுமம் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த குழுவின் 2ஆம் ஆண்டு தொடக்கத்தையொட்டி குழுவில் உள்ள உறுப்பினர்களுக்கு டெக்னாலஜி சம்பந்தமான போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் தயாரித்த டுட்டோரியல்களை வேல்டெக் தமிழ் யூடியூப் சேனல் வெளியிடுகிறது. தேங்க்ஸ் டு டெக்னாலஜி ஹண்ட். இந்த டுட்டோரியலில் சர்ஜ் என்ற அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். ZEDGE சர்ஜ்னு சொல்லுது. இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணவொடனே மெனு தான் ஓப்பன் ஆகும். வால்பேப்பர், லைவ் வால்பேப்பர், ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன், ஐகான், விட்ஜெட், கேம் இருக்குது. இதில் ஐகானுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான லோகோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ரிங்டோன்ஸ், நோட்டிஃபிகேஷனை பார்த்து தான் இந்த டுட்டோரியலில் பார்க்க போகிறோம். இதில் நிறைய வெரைட்டிஸான ரிங்டோன்ஸும் நோட்டிஃபிகேஷன் ரிங்டோன்ஸும் இதில் இருக்குது. ரிங்டோன்ஸ், நோட்டிஃபிகேஷன் ரிங்டோன்ஸ் இது எல்லாமே ஆடியோவாக இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நம்ம எப்படி எடுக்கிறது என்றதை தான் இந்த டுட்டோரியலில் பார்க்க போகிறோம். இந்த டுட்டோரியலை நமக்காக வழங்கியவர் மிஸ்டர் முத்துக்குமார். தேங்க்ஸ் டு மிஸ்டர் முத்துக்குமார். வாங்க நம்ம டுட்டோரியலுக்கு போகலாம். தெரியாததையும் தேடி தெரிந்து கொண்டு தெரியாதவர்களுக்கு தெரிவிக்கும் தமிழ் வேல்டெக் தமிழ். நான் முத்துக்குமார் ஃப்ரம் நெல்லை. இந்த டுட்டோரியலில் ஒரு ரிங்டோன் அப்ளிகேஷனை பற்றி பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷனுடைய நேம் ஜட்ஜ், அதாவது ZEDGE இதோட ஸ்பெல்லிங். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து ஆஃப்லைன் அப்ளிகேஷன் கிடையாது, ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ஓப்பன் ஆனோடனே அந்த அப்ளிகேஷனை ரைட்டில் அப்படி ஸ்வைப் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் காமிக்கும். ஓகே, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதனால ஒன் டைம் பேக்கில் கொடுத்துடலாம். ஒன் டைம் பேக் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனுடைய மெனு வருது. அதில் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே வால்பேப்பர்ஸ் இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். லைவ் வால்பேப்பர்ஸ், ரிங் டோன்ஸ், அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் டோன்ஸ், ஐகான், அதுக்கப்புறம் விசிட்ஸ், கேம்ஸ், ப்ரீமியம், சேவ், செட்டிங்ஸ் இருக்குது, ஹெல்ப்பு, இன்ஃபர்மேஷன். ஓகே, இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷனுடைய ஆப்ஷன்ஸு. ஓகே ரைட்டு, நம்ம இப்போ வந்து முக்கியமாக ரிங்டோன் அண்டு நோட்டிஃபிகேஷன் டோன்ஸை மட்டும் பார்ப்போம். இப்போ ரிங்டோனை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன். டபுள் டேப் பண்ணிட்டேன். ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஐஃபோன் 6 ஆப்பிள் ஐஃபோனுடைய ரிங்டோன் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறையா மொபைலில் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ரிங்டோன்ஸ்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிங்டோன்ஸ், நோட்டிஃபிகேஷன் டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு இப்போ இந்த லைனில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக அந்த ஐஃபோன் 6 ஆப்பிளுக்குரிய ரிங்டோன் ஒன்று, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஐஃபோன் 6. இப்போ இந்த ஐஃபோன் 6 வந்து அப்படின்னு சொல்கிறதுல இந்த ஆப்ஷனுக்கு இந்த ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா இதை ரைட் ஸ்வைப் பண்ணோம்னா அன்லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வரும். அப்படின்னா ப்ளே ஆகும். அதே டபுள் டேப் பண்ணோம்னா போஸ் ஆகும். அப்புறம் அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன இதை அப்படியே டபுள் ஸ்பிங்கர் வச்சு நம்ம ரெப்பில் ஸ்வைப் பண்ணோம்னா கேட்டகரி அப்படின்னு சொல்லி ஒன்று ஓப்பன் ஆகுது. அந்த கேட்டகரியில் வந்து என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு ரைட்டில் ஸ்வைப் பண்ணிட்டே போகிறேன். லிசன் பண்ணுங்கள். ஓகே, ஒரு நிமிஷம். இப்போ ரைட்டில் ஸ்வைப் பண்ணதான் கேட்டகரி ஓப்பன் ஆகிடுச்சு. Children, classical, comedy, contact ringtones, country, dance, electronic, entertainment, games, hip-hop, holidays, jazz, Latin, message tones, news and politics, other, pop, R&B show, ready, 30 sound effects, ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ பேக் கொடுத்தோன்னா வந்து ஃபஸ்ட்டு மெனு இருந்துச்சுல, அந்த மெனுவுக்கே வந்துட்டு ஓகே மறுபடியும் ரிங்டோனுக்குள்ளே போகிறேன். ஓகே ரைட்டு. சரி, இப்போ நம்ம வந்து பர்டிகுலராக நமக்கு ஏதாவது ஒரு ஆக்டர்ஸுடைய ரிங்டோனோ அல்லது வந்து ஒரு
சரி ஒரு ஒரு மொபைல்ஸுடைய ரிங்டோனோ வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். மேலே சர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. Nokia. Nokia ringtone. ஓகே, நோக்கியா ரிங்டோன் அதை கொடுக்கேன். Nokia. Ringtone. Search. 1105 wallpapers. ஓகே, 1105 வால்பேப்பர்ஸ் இருக்குது. 23 live wallpapers. 23 லைவ் வால்பேப்பர்ஸ் இருக்குது. 87,302 ringtones. 87,302 ரிங்டோன்ஸ் இருக்குது. 16,993 notifications. 16,993 வால்பேப்பர்ஸ் 45. Okay. 16,993 notifications. நோட்டிஃபிகேஷன் 45. இருக்குது. Okay. 45. Games. 45 கேம்ஸ் இருக்குது. 45 கேம்ஸ் இருக்குது. ஓகே, நமக்கு தேவை இப்போ இதில் பார்க்க போகிறது ரிங்டோன் நோட்டிஃபிகேஷன் டோன் மட்டும்தான். ஓகே, ரிங்டோன் வந்து மட்டும் ஓப்பன் பண்ணுங்கள். Nokia 3. Nokia ringtone 57K. Nokia 2. Nokia ringtone 11K. ஓகே, ஒரு மாடலுக்குரிய ரிங்டோனாக வருது. ஓகே, ஒரு இதை ப்ளே பண்ணி பார்ப்போம். Unlabeled. ப்ளே பண்ணோன்னா அதே மாதிரி தான், முதல்ல சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட் நேம் சொல்லி ரெண்டாவது ரைட்டில் ஸ்வைப் பண்ணோம்னா அன்லேபிள் அப்படின்னு சொல்லி அந்த பட்டனை டபுள் டப் பண்ணோம்னா ப்ளே ஆகும். அதுக்கப்புறம் டபுள் டப் பண்ணோம்னா Street க்ளோஸ் 1. ஆகும். Nokia ringtone 12K. Unlabeled. Unlabeled. Sensitive. Nokia ringtone 7K. Unlabeled. ஓகே, இதை ப்ளே பண்ணலாம். ஓகே, ப்ளே ஆகுது. அதே மாதிரி அடுத்து பார்ப்போம். சில நேரத்தில் இந்த அப்ளிகேஷன் ஸ்லோ ஆகுது. அது என்னோட மொபைல் ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. Unlabeled. ஓகே, இதை டபுள் டப் பண்ணுறேன். இதே மாதிரி இப்போ இதுலையாவது ஒன்றில் வில்லிங்காக இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரிங்டோன்ஸை வந்து சர்ச் பண்ணுறதும் அதே மாதிரி தான். இதிலேருந்து ஒரு ரெட்ட பேக்கில் போயிடுவோம். தமிழ் ரிங்டோன் அப்படின்னு சொல்லிட்டு Tamil ringtones. அதில் டபுள் டப் பண்ணியிருக்கேன். இப்போ சேவ் பண்ணி பார்ப்போம். Navigator. Monthly 18K. ஓகே, இதை ப்ளே பண்ணலாம். முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே. இப்போ இந்த ரிங்டோனை வந்து வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எப்படி இதை வந்து டேரெக்டாகவும் சேவ் பண்ணலாம், அப்புறம் வந்து டவுன்லோடும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த ரிங்டோனோட நேம் சொல்லுதில்ல அதில் Monthly வச்சுக்கலாம். 18K. ஓகே, இது வந்து 18 KB இருக்குது. அதில் டபுள் டேப் பண்ணால் நமக்கு வந்து நிறையா ஆப்ஷன்லாம் காமிக்கும். Unlabeled இப்போ ringtone. Tamil 21S. டபுள் டேப் பண்ணிட்டேன். ஓகே, ரைட்டில் சேவ் பண்ணுறேன். என்னென்ன ஆப்ஷன்லாம் வருதுன்னு பார்க்கலாம். Monthly 18K. Immature. Unlabeled. ஓகே, Children. Syria. Monthly passing 3K. 1992. Unlabeled. அப்படி சேவ் பண்ணுற ரைட்டில். Navigator. More options. ஓகே, இந்த மோர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து டபுள் டேப் பண்ணுறேன். ஓகே, டபுள் டேப் ஆகி ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, இந்த மோர் ஆப்ஷன் என்னெல்லாம் இருக்குல்ல, ஐட்டம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா வந்து இது வந்து இந்த படத்துடைய மூவி வந்து இந்த எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிற டேட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சொல்லும். Ringtone. Tamil 21S. Monthly 18K. Immature. Unlabeled. Children. Syria. Monthly passing 3K. 1992. Unlabeled. Assistant. With access SAP. There's no rating. Open the ஓகே, settings. சார் Subject. Increasing அட்வர்டைஸ்மெண்ட்லாம் process. சில நேரத்தில் வந்துட்டு இருந்து. Unlabeled. Immature. 15 April 2011. ஓகே, 15 April 2011. ஏப்ரல் 15, 2011 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. 15 April 2011. ஓகே, ரைட்டு. Tamil ringtone. ஓகே, அப்படியே ஒரு டைம் பேக்கில் கொடுவோம். ஒன் டைம் பேக் போடுவோம். பேக் வந்தால் நம்ம மோர் ஆப்ஷனுக்கு முன்னாடி என்ன ஆப்ஷன்ஸில் இருந்துச்சோ அதிலே தான் வந்து இப்போ நிற்கி. ஓகே, மறுபடியும் நம்ம வந்து மோர் ஆப்ஷன்ஸ்லேயே போவோம். Home. Ringtone. Unlabeled. Monthly 18K. Ringtone. Tamil. Unlabeled. Unlabeled. Ringtone. Tamil. Monthly 18. Unlabeled. Children. Syria. Monthly passing. Unlabeled. Reseller club. Get rating password. Sponsored. Unlabeled. மோர் ஆப்ஷன் வந்து Unlabeled. Ringtone. Tamil. Unlabeled. More options. ஓகே, டபுள் டப் பண்ணேன். அதில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டாவது Item ஆப்ஷன் details. Sub item. Item details. Sub download. Sub item. ஃப்ளாக் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. மூணாவது டவுன்லோட் அப்படின்னு இருக்குது. இதை டபுள் டப் பண்ணோம்னாலே போதும். டவுன்லோட் டப் பண்ணிட்டேன். ஓகே, டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு இதில் இந்த அப்ளிகேஷன் ஸ்லோவாக என்னோட மொபைல் பிரச்சனையான்னு தெரில. 4 இடத்துல சேவ் பண்ணிக்கலாம். 4 இடத்துல காமிக்கி. அதாவது மறுபடியும் இருக்க Set ringtone. செட் ரிங்டோன், Set notification. செட் நோட்டிஃபிகேஷன், Set contact ringtone. செட் கான்டாக்ட் ரிங்டோன், Set alarm sound. செட் அலாரம் சவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷனில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் அதிலேருந்து பேக்கில் கொடுத்து வந்து நம்ம எப்படி நோட்டிஃபிகேஷனும் அதே மாதிரி தான். ரிங்டோன் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான்
மறுபடியும் பேக்கில் வரலாம். அது ஒரு 4 பேக்கில் வந்ததுக்கப்புறம் வந்து மெனு அந்த ஆப்ஷன் வருது. அதில் ரிங்டோனுக்கு அடுத்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் பார்ப்போம். ரிங்டோனில் எந்தெந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொரு ஃபோனுக்குரியது, அப்புறம் வந்து ஒவ்வொரு மொழியில் இருக்கக்கூடிய அப்புறமான டைலாக்ஸு, டோன்ஸு அப்படிலாம் நோட்டிஃபிகேஷனுக்கு நம்ம எப்படி வைப்போமோ அதே மாதிரி ரிங்டோனில் செட் பண்ண மாதிரி அதே மாதிரி அங்கேயும் செட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று பார்க்கலாம். எக்ஸ்பிளைன் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே, இதை ப்ளே ஓகே. இந்த ஐஃபோன் எஸ்எம்எஸ் இது இதை டபுள் டப் பண்ணுறேன், டைப் பண்ணுறேன். ஓகே, அடுத்த ஒரு இது பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி நிறையா டோன்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, இதுலேயும் இதே மாதிரி மேலே சர்ச் பண்ணி போனோம்னா நமக்கு பிடிச்ச ஆக்டர்ஸோ இல்லைனா தமிழ் டைலாக்ஸு மராத்தி டைலாக்ஸ் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா சர்ச் பண்ணோம் அப்படின்னு சொன்னா வரும். ஓகே, ஒரு நிமிஷம் அதையும் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நான் இப்போ இதில் வந்து ஒரு ஆக்டர் டைப் பண்ணுறேன். அஜித் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். சர்ச் கொடுத்தாச்சு. ஓகே, ஆப்ஷனில் என்னெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். ஓகே ஓகே, என்ன வருதுன்னு பார்ப்போம். அவ்வளோதான், இந்த நோட்டிஃபிகேஷன். ஓகே, என்னடா முறப்பு மூஞ்சியும் முகர கட்டியும். ஆஹா, இப்பதான்டா தெரிஞ்சு ஒன்று ஏன் கட்சியில் சேர்க்கறது. ஓகே, இந்த மாதிரி ஃபன்னி ஆடியோ, அப்புறம் வந்து டைலாக்ஸ், இந்த மாதிரி நிறையா எல்லாமே இருக்கும். ஓகே, டோன்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல நமக்கு எடிட் பண்ணி ஒரு அப்ளிகேஷனை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வேல்டெக் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டுடோரியலை பார்த்த கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த டுடோரியலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேல்டெக் தமிழ்.